ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜூலை 4, 2021 ஊக்கையனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு பயணம் வந்திருக்கோம். வரும் பொழுது ரொம்ப வெயிலா இருந்தது. ஆல்ரெடி ஒரு வீடியோல காமிச்சிருந்தேன். ஒரு சைடு வெயில், ஒரு சைடு அப்படியே ஒரு மழை வருவதற்கான ஒரு கார் மேகம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு டார்க்கி கிளவுட் இருந்தது, மேகம் மூட்டமா. ஸோ அதையும் நான் ஷூட் பண்ணியிருந்தேன். ரொம்ப அருமையான அனுபவம். மழைக்காக எதிர்பார்த்த அந்த நேரத்தில் இப்போ மழை ஆரம்பிச்சு நல்லபடியா பேஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு என்னுடைய உடல்நிலைக்கு வெப்பம் சேராது. பொதுவாகவே மனிதனுக்கு அதிகமான வெப்பம் ஆகாது. அது உடல்ல பலவிதமான உபாதைகளை உண்டாக்கும். ஸோ பர்டிகுலரா எனக்கு வெப்பம் சேரவே சேராது. குளிர்ச்சி எவ்வளோ இருந்தாலும் நான் தாங்கிப்பேன். இமயமலை காடுகள் ஆகட்டும், நேபாள காடுகள், எல்லா இடத்துலயும் ஒரு ஈவன் பிளாங்கெட் இல்லாம கூட நான் எவ்வளவோ நாள் இருந்திருக்கேன். பட் என்னால வெயில சமாளிக்க முடியல. இந்த சம்மர் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்ப நான் மழை எதிர்பார்த்தது, எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வாரம் மழை எதிர்பார்த்து அதுக்கான பலன் கொடுத்துட்டாரு. மழை பெஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே வண்டி ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. இப்ப கேபின்குள்ள அப்படியே ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு சின்ன அழகான மழை நேரத்தை உங்களோட செலவு செய்யறதுல, இந்த வீடியோ மூலமா உங்களோட செலவு செய்யறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாருங்க, இந்த பக்கம்லாம் ஃபுல்லா ஃபாரஸ்ட் ஏரியா. சுத்தியும் அழகான மழை பெய்யுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்கிருந்து வேற ஒரு கிராமத்துக்கு போக போறோம். ஸோ அது சூழ்நிலை எப்படி இருக்கு என்ன அப்படிங்கறத பார்ப்போம். இந்த அழகான ஒரு தருணத்தை உங்களோட ஷேர் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.